₹75 பட்ஜெட்டில் ஒரு வெட்டிங் ரிட்டர்ன் கிஃப்ட் தான் நம்ம பேக் பண்ணிட்டுருக்கோம். இந்த கிஃப்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 650 பாக்ஸஸ் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த பாக்ஸஸில் என்னென்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு காமிக்கிறேன். இந்த ப்ராடக்ட்டோட டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்க கீழே பாக்ஸ்ன்னு டைப் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா குட்டியாக ஒரு ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். இந்த ஃப்ரிட்ஜ் மேக்னெட் வந்து நீங்கள் என்ன சாமி ஃபோட்டோ கேட்குறீங்களோ அந்த ஃபோட்டோ மட்டும் வரும். கஸ்டமைஸ் பண்ண முடியாது. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு சீட் பால் ஆட் பண்ணியிருக்கோம், ஒரு சாக்லேட் அண்ட் ஒரு தேங்க்யூ கார்டு. இது எல்லாமே வந்து க்யூட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு பேக் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி பாக்ஸஸ் எல்லா ஈவெண்ட்டுக்குமே நம்ம கஸ்டமைஸ் பண்ணி கொடுக்குறோம். உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்க நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள்.